வெல்கம் டு வாட்ச் நேச்சர் அண்ட் நாப் சேனல். வடக்கு கார்டினல் பறவை உலகில் உண்மையிலேயே தனித்து நிற்கும் ஒரு பறவை. அதன் துடிப்பான சிவப்பு இறகுகள் மற்றும் தனித்துவமான முகடு ஆகியவற்றுடன் இந்த இனம் பறவை ஆர்வலர்கள் மற்றும் இயற்கை ஆர்வலர்களின் இதயங்களை ஒரே மாதிரியாக கவர்ந்ததில் ஆச்சரியமில்லை. ஆனால் வடக்கு கார்டினாலின் சிறப்பு என்ன? தொடக்கத்தில் ஆணை போலவே பெண் பறவையும் தாக்கும் சில பறவைகளில் இதுவும் ஒன்றாகும். ஆண் புத்திசாலித்தனமான சிவப்பு அங்கியை பெற்றிருந்தாலும் பெண் மிகவும் நுட்பமான, அதே சமயம் அழகான பழுப்பு நிறத்தில் சூடான சிவப்பு உச்சரிப்புகளுடன் விளையாடுகிறது. மற்றொரு கவர்ச்சிகரமான அம்சம் அவர்களின் இனிமையான இசைப்பாடல். இந்த அற்புதமான பறவையின் உலகத்தை நீங்கள் ரசித்திருந்தால் மேலும் அற்புதமான வனவிலங்கு உள்ளடக்கத்திற்கு அந்த சப்ஸ்கிரைப் பட்டினை கிளிக் செய்யவும். தனிப்பட்ட பறவை இனங்கள் பற்றிய எனது மற்ற வீடியோக்களை பார்க்கவும்.